ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு பேர்டு ஈஸியாக வரைகிறது எப்படி அப்படின்றத பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வரையறதுக்கு முன்னாடி நம்ம பென்சிலை நம்ம நார்மலாக பிடிக்கிறதுலேருந்து கொஞ்சம் தள்ளி பிடிச்சிக்கணும். பென்சிலை எப்படி பிடிக்கிறது அப்படின்ட்டு நான் ஒரு தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்டிக் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வரைய போகிறோம் ஃபர்ஸ்ட்டு. வரைஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு அங்கேருந்து ஒரு யூ மாதிரி ஒன்று வரைய போகிறோம். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே அதே மாதிரி இன்னொரு யூ வரைய போகிறோம். வரைஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு கீழேருந்து மேலே கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு கர்வ் வரைகிறோம். வரைஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஐஸும் நோஸும் வரைய போகிறோம். நெக்ஸ்ட்டு கீழே லெக் வரைய போகிறோம். வரைஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பேர்டுக்கு கலர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு லைட்லேருந்து டார்க் போனோம். இப்போ நான் லைட் ப்ளூ எடுத்துக்கிறேன். லைட் ப்ளூவில் அதோட கார்னரில் நீங்கள் நல்லா டார்க்காக ஷேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டார்க் ப்ளூ எடுத்து அதையும் கார்னரில் நல்லா டார்க்காக ஷேட் பண்ணிக்கோங்க. இப்போது கிரேயான்ஸை கொஞ்சம் தள்ளி பிடிச்சி கொஞ்சம் ப்ரெஷர் கம்மியாக கொடுத்து ஸ்லோவாக கலர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி டெய்லுக்கும் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம விங்ஸுக்கு கலர் பண்ணலாம். நான் எல்லோவும் ஆரஞ்சும் எடுத்துக்கிறேன். நீங்கள் என்ன கலர் வேணால் எடுத்துக்கலாம். நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறோன்ட்டு அதை எடுத்துக்கிறேன். நீங்கள் எல்லோ எடுத்து அதே மாதிரி கார்னரில் லைட்டாக பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஆரஞ்சு எடுத்து இந்த கார்னரில் டார்க்காக ஷேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி பிடிச்சி கொஞ்சம் ப்ரெஷர் கம்மியாக இது பண்ணி ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி மவுத்துக்கும் அந்த லெக்ஸுக்கும் ஷேட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம கீழே பார்க் மாதிரி ஒன்று வரைய போகிறோம். அதுக்கு டார்க் ப்ரௌன் எடுத்து டார்க்காக பண்ணுங்க. நெக்ஸ்ட் கீழே ஆரஞ்சு. நெக்ஸ்ட் அது கீழே எல்லோ. நெக்ஸ்ட் நம்ம பேக்ரவுண்டில் ப்ளூ லைட் ப்ளூ எடுத்து பேக்ரவுண்டில் அடிச்சுக்கிறோம். இப்போ நம்ம அவுட்லைன் கொடுக்க போகிறோம். அவுட்லைனுக்கு எப்படி கொடுக்குறதுன்னு நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் பென்சில் அந்த எப்பயும் பேனா எழுதும்போது பிடிப்பீங்க பாருங்கள், அது மாதிரி முனையில் பிடிச்சி அவுட்லைன் கொடுக்கணும்.
அவ்வளோதான். அதே மாதிரி அவுட்லைன் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.